ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு ஏகேஎஸ் கிரியேட்டிவ் கிரியேஷன். இன்றைக்கி காடை பிரியாணி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்ப்போம். ஒரு 3 வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 3 நம்பர்ஸ் பொடியாக நறுக்கி வச்சுங்க. ஒரு 4 தக்காளி, பச்சை மிளகா 1 2 கீறி வச்சுங்க. அது இல்லாமல் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவு சோம்பு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடையே போட்டு அரைச்சிங்க. மெயினாக நான் இது யூஸ் பண்ணுற மசாலா பார்த்திங்கன்னா அந்த சோம்பு மட்டும்தான், அந்த இஞ்சி பூண்டோடு சேர்த்து அரைக்கிறது தான் அந்த மெயின் மசாலா. இதில் அதோட ஒரு டம்ளர் அளவுக்கு ரைஸ், பிரியாணி ரைஸ் எடுத்துகிட்டு, பாஸ்மதி ரைஸ் எடுத்துகிட்டு அதை நல்லா களைஞ்சி ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுங்க. அதோட ஒரு 1/2 kg காடை, அதையும் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுங்க. அதோட மஞ்சள் தூள், மிளகாய் தூள் 1 ஸ்பூன், ஒரு 1/2 ஸ்பூன் தனியாத்தூள், உப்பு, அப்புறம் எண்ணெய், அதோட தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதோட தயிர் 1 கப். இதெல்லாம் தான் தேவையான பொருட்கள். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தை, குக்கராக இருக்கலாம், இல்லை வேறு எதுவும் பாத்திரமாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் கொஞ்சம் அடிகனமானதாக இருக்கணும். அதை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் அதில் ஊற்றிட்டு, நம்ம தாளிக்கு எடுத்து வச்சுருந்த அந்த சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு தாளிச்சிடணும். அதெல்லாம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணோம். அதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடணும். வெங்காயம் நல்லா வதங்கினாலும் நமக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் தான் வரணும்னு இல்லை, இன்னமும் டீப்பாக கூட நீங்கள் வெங்காயத்தை வதக்கிக்கலாம். அந்த வெங்காயம் வதங்கினதும் அதோட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறோம். அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் அதையும் நல்லா கிளறி விட்டுடணும். இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணுறோம். பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கணும் இல்லைங்களா, அதையும் சேர்த்து இதோட நல்லா வதக்கிடணும். இப்போ மஞ்சள் தூளை ஆட் பண்ணிடணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருங்க அந்த காடையை இந்த வெங்காயம், தக்காளி இந்த கலவையோடு போட்டு அதையும் லைட்டாக வதக்கிடணும். ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை, கொஞ்சம் லைட்டாக வதக்கினா போதும். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தயிரையும் இதோட ஆட் பண்ணிக்கணும். அந்த தயிர் சேர்க்குறது எதுக்குன்னா அந்த ஒரு புளிப்பு டேஸ்ட்டு கொடுக்கும், அதுக்காக தான் அந்த தயிர் சேர்க்குறது. அதோட 1 ஸ்பூன் அளவும் மிளகாய்த்தூளும், 1/2 ஸ்பூன் மல்லித்தூளும் எடுத்து வச்சுருந்தோம், தனியாத்தூள், அதையும் இதோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். அதோட கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா இலையும் போட்டுடணும்.
இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அரிசியை இந்த கலவையோடு போட்டு லைட்டாக ஒரு 2 கிளறி விட்டுட்டுருந்தோம். இப்போ இதுக்கு தேவையான அளவிற்கு உப்பு சேர்த்துடணும். தண்ணி பார்த்திங்கன்னா 1 டம்ளர் ரைஸ்னாக்கா 2 டம்ளர் நார்மலாக நம்ம வைப்போம். இதுக்கு ஒரு 1.25 பங்கு அளவுக்கு வச்சாக போதுமானதாக இருக்கும். ஏன்னா இந்த ரைஸ் வந்து சீக்கிரம் கொஞ்சம் குக் ஆகிடுங்கிறதுனால நம்ம தண்ணி கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். 2 பங்கு வைக்காமல் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். இதோட நம்ம குக்கர் மூடியை போட்டு நம்ம மூடி வச்சுருக்கோம். ஒரு 2 விசில் வந்துருச்சுன்னா போதுமானதாக இருக்கும். பிரியாணி நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. அதோட மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தலையில தூவி நம்ம சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நமக்கு சுவையான காடை பிரியாணி தயாராகிடுச்சு. தேங்க்யூ வீவர்ஸ்.